ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ராஜிஸ் ஹோம் கிச்சன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி தண்டிக்கீரை பொரியல். இப்போ நம்ம தண்டிக்கீரை எடுத்துருக்கோம். தண்டிக்கீரை நல்லா க்ளீன் பண்ணி இப்போ நம்ம வச்சுருக்கிறோம். இப்போ நம்ம பொரியல் செய்ய போகிறதுனால இப்போ நம்ம தண்டிக்கீரையை குட்டி குட்டியாக நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிறோம். இப்போ பொரியலுக்கு தேவையான பொருட்கள் 5 சின்ன வெங்காயம், அதை கட் பண்ணி வச்சிடலாம். ஒரு பச்சை மிளகாய், கருவேப்பிலை, ஒரு ஸ்பூன் சின்ன ஜீரகம், ஒரு சில் தேங்காய். இப்போ நம்ம தேங்காவையும் சின்ன ஜீரகத்தையும் நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். தண்ணி ஊற்றக்கூடாது, அதே மாதிரி ரொம்ப நைஸாகவும் அரைச்சிடக்கூடாது, ஒரு மீடியம் அளவில் இருந்தால் போதும். இப்போ ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் நம்ம எண்ணெய் ஊற்றிக்கிறோம். அதில் ஒரு 1/4 ஸ்பூன் நம்ம வெந்தயம் போட்டுக்கிறோம். அப்புறம் கடுகு, ஒரு சிட்டிகை பெருங்காயம். இதெல்லாம் நல்லா பொரியிற வரைக்கும் நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணணும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற வெங்காயம், பச்சை மிளகாய், இதெல்லாம் நல்லா வெங்காயத்தோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற கீரையை சேர்த்துக்கலாம். அப்புறம் நம்ம தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம தண்டிக்கீரையில் தண்ணி பிரியும், அந்த தண்ணி நல்லா வத்துற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நம்ம கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்கிறோம். ஏன்னா தண்டுக்கீரையில் தண்டு வேகணும், அதுக்காண்டி நம்ம கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்கிறோம். இப்போ நம்ம தேங்காய் போட்டுக்கிறோம். நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் போட்டுக்கிறோம். அதை நல்லா வதக்கிக்கிறோம். நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கணும். இப்போ ஒரு 5 மினிட்ஸ் கழிச்சு நம்ம இறக்கி வச்சிடலாம். இப்போ தண்டிக்கீரை பொரியல் தயாராகிடுச்சு. இந்த ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். தண்டிக்கீரையில் உள்ள சத்துக்கள் தான் பார்க்க போகிறோம். அதில் விட்டமின் இ, கால்சியம், இரும்பு சத்துக்கள்லாம் நிறையா இருக்குது. எந்த கீரை ஆனாலும் வீக்லி ஒன்ஸ் நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ.